ஹலோ எவ்ரிவன். தக்காளி குழம்பு கோயம்புத்தூர் சைடில் இது ரொம்ப ஃபேமஸ். எங்கள் அம்மா ஸ்டைலில் இட்லி தோசைக்கு நல்லா இருக்குங்க. பார்க்கலாமா? 3 தக்காளி, 10 to 15 சின்ன வெங்காயம் உரித்தது, 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, பட்டை, கிராம்பு, சோம்பு, துருவின தேங்காய் அரை மூடி, சாம்பார் தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன். கடாயில் எண்ணெய் விட்டு சூடானதும் 3 தக்காளியும் சேர்த்துக்கோங்க. 3 தக்காளியும் சிம்மில் வச்சு ஒரு லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் விட்டுடுங்க. 5 to 7 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா தக்காளி நல்லா தோல் உறிஞ்சு நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே எண்ணெயில் கட் பண்ணி தோல் உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கோங்க. அதோட பூண்டு, இஞ்சி இதையும் சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் வதக்கின சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. அதோட பட்டை, கிராம்பு, சோம்பு இதை வதக்க வேண்டாம், அப்படியே நேராக சேர்த்துக்கோங்க. தக்காளி வதக்குனது நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்திட்டு துருவின தேங்காய் ஒரு மூடி ஃபுல்லாக சேர்த்திக்கோங்க. இப்போது வச்சிருக்கிற சாம்பார் தூள் அதையும், மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு 3ஐயும் சேர்த்திக்கோங்க. மிக்ஸி ஜாரில் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரைச்ச விழுதை கடாயில் எண்ணெய் சேர்த்தி கடுகு பொரிய விட்டுட்டு கருவேப்பிலை சேர்த்தி அரைச்ச விழுதும் முழுதும் சேர்த்தி கூட 1 டம்ளர் தண்ணி விட்டுட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே எல்லாத்தையும் வதக்கி செஞ்சதுனால ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். நல்லா கெட்டி பதம் வர வரைக்கும் சிம்மில் வச்சுட்டு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி இருக்கும்போது ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா தக்காளி குழம்பு ரெடி.